ஸோ ஹலோ பீப்புள், வெல்கம் டு நியூ வீடியோ. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் இருந்துட்டு ஒரு குட்டி சைக்கிள் ரைடு ரைடு தான் போக போகிறோம். ஸோ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரில. ஒருத்தன் வரன்ட்டு இருக்கான், என் ஃப்ரெண்டு. ஸோ அவன் யாருன்னு கெஸ் பண்ணுங்கள் பை த வே. ஸோ நானும் ஒரு காமனான பாயிண்டில் மீட் பண்ணிட்டு அப்புறம் அங்கேருந்து எங்கே போகணும்னு தோணுவோம் அங்கே போயிடுவோம். ஸோ அதான் இன்னைக்கு பிளான். அது அவ்வளோதான். இன்றைக்கி காலையில் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:45 கிட்ட ஆச்சு. ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். என் ஃப்ரெண்டு இங்கே பக்கத்தில் வந்தோடனே கால் பண்ணால் நான் அப்படியே கிளம்பி போக வேண்டியது தான். ஸோ மீட்டிங் அந்த கோப்ரோ டாடாகுது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த காமன் பிளேஸ்க்கு வந்தாச்சு. நான் உடனே என் ஃப்ரெண்டு காணும். ஸோ வெயிட்டிங் ஃபார் ஹிம். வந்தானே அப்படியே ஒரு ஷார்ட் போட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோப்ரோ தான் வச்சுருக்கேன், பட் வீடியோஸ் எப்படி வருதுன்னு தெரியல, ஏன்னா சைக்கிள் குளிங்காக போகுது. ஸோ இங்கே பாருங்கள் சைக்கிள், திஸ் இஸ் மை சைக்கிள். ஸோ இந்த சைக்கிளுக்குமே நான் ஒரு நாள் ரிவ்யூ போடலான்னு தான் இருக்கேன், பட் கூடிய சீக்கிரம் வரும். அதான். ஸோ அவன் வந்தானே கன்டினியூ பண்ணுறேன். அவன் பாருங்க அவன் நடந்து வரான், கேட்டு எல்லாம் கிடந்து அப்படியே விழுந்து செத்துறாதரா. ஸோ பையன் வந்தாச்சு, அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ எங்கே போகலாம்? ஆர்எஸ் சொல்கிறேன். ஓகே ஓகே, ஆர்எஸ் புரமா இங்கே போகலாமா? மலை சைடு. சரி ஓகே, அவன் ஆர்எஸ்புரம் தான் சொல்லியிருக்காங்கம்மா. ஸோ அங்கேயே போயிடலாம். ஸோ நீங்கள் அப்படியே கோப்ரோ மோடில் கன்டினியூ பண்ணுங்கள். நான் நல்ல ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக நான் மட்டும் வ்ளாக் பண்ணுறேன். அது வரைக்கும் அவனோட சேனலையும் போய் இந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், ஏன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸில் இருக்கும்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே உனியே டெஸ்டினேஷன் ஆர்எஸ்புரம் போல், பட் சாய்பாபா காலனி கிட்ட வந்துட்டேன், எங்களோட பழைய டியூஷன் கிட்ட. ஸோ அங்கே நின்று அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்சம் இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸோ கோப்ரோ மோடில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இவங்கிட்ட கேளுங்க எப்படி இருந்துச்சு. இருக்குதுலேயே வேற லெவலில் தெரியுமா, வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிறது தெரியாமல் பேசாமே வந்துட்டான் கடைசி. ஸோ நான் பார்த்தீங்கன்னா கோப்ரோவில் வந்துட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகாதுன்னு நினச்சேன், ஏன்னா அந்த வின் நாய்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா நான் பேசினது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதனால இப்போ இந்த ஷார்ட்க்கு அப்புறம் வந்து நான் கோப்ரோவில் பேசுகிறது எல்லாமே வரும். அது மட்டும் இல்லாமல் நேற்று வர செம மழை பெஞ்சதில் ஃபுல் ரெய்னியாக, லைக் எப்படி சொல்கிற, ரோட்ஸே ஃபுல் ஈரமாக தான் இருக்குது. ஸோ ஃபுல் சேர் அடிக்குது. ஸோ அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸுமே காமிக்கிறேன். ஸோ அப்படியே கோப்ரோ மோட்லேருந்து கன்டினியூ பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் மழை பெஞ்சதின் விளைவுகள், ஃபுல் சேரு. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம லாரி ரோட் கிட்ட வந்தாச்சு, சாய்பாபா காலனி எக்ஸிட் பண்ணிட்டு. ஸோ அப்படியே இங்கேருந்து நம்ம ஆர்எஸ்புரம் போக வேண்டியதான், டுவர்ட்ஸ் ஆர்எஸ்புரம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லாரி ரோடு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அங்கே வந்துட்டு நிறைய பேர் வாக்கிங்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. இப்போ கூட நான் பேசுகிறது வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக கேட்குறது இல்லைன்னு தெரியல, எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஃபார் தேட். ஸோ வாங்க, வில் கோ டுவர்ட்ஸ் ஆர்எஸ்புரம். நான் மெயினாக ஆர்எஸ்புரம் போனால் அந்த ஸ்மார்ட் சிட்டி தான் பார்க்கணுன்னு இருக்கேன். ஸோ ஹோப் ஃபார் இட், அது பார்ப்பேன்னு நினைக்கிறேன். அப்படியே போகண்டா. இதுதான் பார்த்தீங்கன்னா GCT காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. ஸோ அழுத்தி பிடிக்கலாமா? ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் தான் நினைக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று செம மழை போகலாங்க, பாருங்கள் மரம்லாம் விழுந்து கிடக்குது. ஸோ ரோடுமே எல்லாமே வெட்டாக தான் இருக்குது. வெட்டாக இருக்கிறதுல இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் பெரிய வண்டி வரப்போ நம்ம ஒதுங்கினோன்னா ஃபுல் சேராயிரும். ஸோ அந்த சேரானதெல்லாம் அப்புறம் வீட்டுக்கு போய் உட்காந்து க்ளீன் பண்ணணும், இல்லைனா ரஸ்ட்டு ஃபார்மாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அது வேறு ஒரு பிரச்சனை. ஸோ ஆர்எஸ்புரம் பக்கத்தில் வந்தாச்சு கைஸ். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் சிட்டி இதுக்குள்ளே என்டர் ஆயாச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா டிபி ரோடு. அதாவது ஃபுல் ஃபார்மெல்லாம் கேட்காதீங்க, சத்தியமாக தெரியாது. வாவ், நான் ஆக்சுவலி இங்கே வந்தே ரொம்ப நாள் ஆக்சுவலி இந்த ஏரியா சைடுலாம். அதுவும் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பாருங்க பாருங்க செம்மையாக. நான் இங்கே தான் ஒரு டைம் வந்திருக்கேன், அதாவது க்ரீம் ஸ்டோன் ஐஸ்கிரீம் கடை இங்கே தான் இருக்குது. ஸோ நைஸ். வாங்க, நம்ம வந்துட்டு மெயினாக அந்த கிளாக்கை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த கிளாக் என் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிளாக் இருக்குது. நம்ம டேரெக்டாக போய் ரவுண்ட் அடிக்கலாம். பார்த்தீங்கன்னாலே அந்த கிளாக் இருக்குது. ரியலி நைஸ். ஸோ நம்ம
வந்துட்டு அந்த கிளாக் கிட்ட போய் அப்படியே ரவுண்ட் அடிக்கலாம் ஜாலியாக. ஆனால் நான் ஆக்சுவலி இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்க கூட இல்லை. லைக் இந்த ரோட் சைடில் நடக்கிறதுக்கு ஃபெசிலிட்டி இது எல்லாமே தட்ஸோ குட் என்னை பொறுத்தளவுக்கு. ஸோ காமன் கைஸ். ஸோ வந்தாச்சு. இதை பார்க்குறதுக்கு தான் நம்ம அங்கேருந்தே வந்திருப்போம். செம்மையாக இருக்குங்க. அது நம்ம ரவுண்ட் அடிச்சுட்டு விளாண்டுருக்கோம். ஸோ இங்கே அப்படியே வண்டி நிறுத்திட்டு ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பார்க்குறக்காக வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட சைக்கிள் இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிளாக் இருக்குது. ஸோ அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஏதோ விங்ஸ் மாதிரிலாம் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. தட்ஸ் ரியலி குட். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுக்கலாம் இங்கே. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஆர்எஸ்புரம் கிட்ட வந்தாச்சு. கரெக்டாக நாங்கள் வரணும்னு நினச்ச அதே லொக்கேஷனில் தான் நின்றுட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கனால மாஸ்க் போட்டிருக்கோம். ஸோ அது இல்லாமல் சைக்கிளோட போட மாட்டேங்கிறோம். இங்கே பாருங்கள் நம்ம பார்க்க வந்தது அதுதான். ஸோ ஃபைனலாக வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதில் 7:08. ஸோ கரெக்டாக மணி 7 ஆச்சுன்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ 1 hour கிட்ட இருக்குது. அதுவும் இல்லாமல் நாங்கள் ஆக்சுவலி ஏகப்பட்ட ஸ்டாப்ஸ் எடுத்துகிட்டு தான் வந்தோம், ஏன்னா வீடியோஸ் வேறு எடுக்கணும், அதனால தான். ஸோ இப்போ போய் ஒரு டைம் லேப்ஸ் எடுத்திருக்கேன். அந்த டைம் லேப்ஸ் பார்த்துட்டாங்க. அஜய் ஏதாச்சும் சொல்ல விரும்புறியா? கரெக்டாக நாங்கள் 3 ஸ்டாப் எடுத்திருக்கோம். ஸோ 1 hour அந்த லொக்கேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். அடுத்து எப்படி வீட்டுக்கு போக போகிறோம் தான் யோசிப்பேன். வெயில் அடிக்கல இன்றைக்கி, அதான் ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ். இல்லைனா ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஆமாங்க. ஸோ சைக்கிள்லாம் இங்கே உள்ளே நிறுத்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா டைம் லேப்ஸ் எடுத்துருக்கு GoPro. ஸோ நீங்கள் அதை பாருங்கள். ஸோ சி த டைம் லேப்ஸ் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். தட்ஸ் ஆல். இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு எவ்வளோ 10 kilometers ஓட்டியிருப்போம். நாங்கள் வந்துட்டு ஆப்பில் செக் பண்ணி வீட்டுக்கு போனோன்னே சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சில ஷார்ட்ஸு டைம் லேப்ஸஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே டேரெக்டாக வீட்டுக்கு போகிறோம். ஸோ வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு 1 hour கிட்ட ஆயிரும், ஏன்னா ஒரு 10+ kilometers. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வந்தது. ஸோ ஃபைனலாக பார்த்தாச்சு. நான் வந்துட்டு நீங்கள் இப்போ டைம் லேப்ஸில் பார்ப்பீங்க, நான் வீட்டுக்கு போய் அவுட்ரோ தரேன். ஸோ இதுலேயே கொஞ்சம் ட்ரெயின் அவுட் ஆன மாதிரி தான் இருக்குது. பட் வீட்டுக்கு போகலாம், தண்ணி வேறு முடிஞ்சிருச்சு, அது வேறு இப்போ ஒரு இஷ்யூ. ஸோ அவள் நான் டேரெக்டாக வீட்டுக்கு போக வேண்டியதான், ஏன்னா ஷாப்ஸ்லாம் அங்கே இருக்கும். இப்போ எப்படி சொல்ல, கோவிட் டைம்னால கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு அவுட்ரோ தரேன். நீங்கள் இப்போ டைம் லேப்ஸ் முதல்ல கண்டிப்பாக பண்ணுங்கள். டாடா பை. ஸோ அஜய் பாய் சொல்லியே. பாய். ஸோ பாய் கைஸ். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். ரொம்பவே முடியல, செம்ம டயர்டாக இருக்காது. கழுத்து வேறு ரொம்ப பெயின் ஆகுது, ஏன்னா அந்த GoPro வச்சனால ரொம்ப வெயிட் ஆகிடுச்சு ஹெல்மெட்டு. அதுவும் இல்லாமல் ரொம்ப சேராக இருந்துச்சா. ஸோ மெதுவாக ஓட்டி ஸோ தெரியும்னு நினைக்கிறேன் சைக்கிளில் எவ்வளோ சேர் இருக்குன்னு. ஸோ சைக்கிள் மட்டும் இல்லை, என் டிஷர்ட் ஃபுல்லாகவும் சேர் ஆகிடுச்சு. ஸோ போய் அப்படியே வந்துட்டு குளிச்சுட்டு
இந்த வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டே. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ப்ராப்ளி வெனஸ்டே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். செம்ம டயர்டாக இருக்கேன், எனக்கு முடியல. அதுவும் வரப்போ வேறு சுற்றி வந்தோம். லைக் இங்கேருந்து சாவா காலனி போய், அங்கேருந்து ஆர்எஸ்புரம் போய், அப்புறம் காந்திபுரம் போய் 100 feet ரோட் போய், அங்கேருந்து அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ முடியல, எப்படியும் ஒரு 20-25+ கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆக்சுவலி வாட்சில் போட்டிருந்தேன், பட் அது வந்து நல்லா பாஸ் ஆகிடுச்சு, ஏன்னு தெரியல. அவ்வளோதான். ஸோ ஹோப் யூ கைஸ் லைக் திஸ் வீடியோ. கொஞ்சம் லாங்கான வீடியோவாக இருக்கும், ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ட்ரிப்பாக தான் இருந்துச்சு. ட்ரிப்பில் எக்ஸசைஸ் முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் போய் அப்படியே குளிக்கிறேன், சானிடைசரை பண்ணும், வெளிலலாம் போயிட்டு வந்திருக்கேன். அதனால் ஸோ ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். மீடியான another வீடியோ. ஸோ ஹேவ் a great day. டாடா பை. Stay safe, stay home. This is SK signing off.